Hi guys, welcome to the channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சேமியா பால்ஸ் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இது ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக். ரொம்ப கம்மியான இன்கிரிடியன்ட்ஸ் வச்சு செஞ்சிரலாம். சோ அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன் குட்டி குட்டியா. ஒரு 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. 1/4 கப் தயிர், ஒரு சின்ன பவுல்ல 1 கப் சேமியா எடுத்துர்க்கேன். சோ அதுக்கு அப்புறம் ஒரு 1/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1/2 லெமன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை வந்து துருவி எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட். ஸோ இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் வந்து இந்த சேமியாவை வந்து லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் ஒரு 2-3 ட்ராப் வந்து எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த சேமியாவை நம்ம வந்து ஒரு ஹாஃப் பாயில்டாக வந்து எடுத்துக்க போகிறோம். அதாவது பாஸ்தா எப்படி நம்ம வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்துருவோமோ அதே மாதிரி இது வந்து சீக்கிரம் சேமியா வந்து குக் ஆகிடும். ஸோ வந்து ஒரு ஹாஃப் பாயில்டாக இருந்தால் போதும். ஸோ போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ்லேயே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இது ரொம்ப வந்து நம்ம இது பண்ணோம் அப்படின்னா குழஞ்சிரும். ஸோ தண்ணியில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் போட்டிங்கன்னா ஒட்டாது. ஸோ நல்லா தனித்தனியாக வரும். அதனால் நான் எண்ணெய் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா செமி குக் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பாதி வெந்து பாதி வேகாமல் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக நம்ம வந்து செய்யும்போது வரும். இல்லைனா ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா சுத்தமாக இந்த பால்ஸ் வராது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வாட்டரெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம் தனியாக. இதுக்கு மேலே வந்து நார்மல் வாட்டரை வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ இந்த மாதிரி நார்மல் வாட்டர் போட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. நீங்கள் வாட்டரை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது ஒட்டிக்கும். ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நார்மல் வாட்டரை போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அது வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ நம்ம போட்ட வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து தயிர், லெமன், அப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்ச சேமியா எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அரிசி மாவு போடுறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். தயிர் ஏன் போட்டு மிக்ஸ் பண்ணுறோன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்காக இருக்கும். ஏன்னா டெய்லி ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுருக்குது இந்த மாதிரி ஒரு நல்ல ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இதை வடை ஷேப்பில் கூட போடலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா நம்மளோட சேமியா பால்ஸ் ரெடி. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஈவினிங் டைமில் ஒரு ஜிஞ்சர் டீயோடு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டெய்லியும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டா நமக்கும் பிடிக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்ஸ் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து டொமேட்டோ கெச்சப்போடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லைனா சில பேருக்கு வந்து மயோனைஸ் ரொம்ப பிடிக்கும். அதையும் நீங்கள் இது கூட வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். ஒரு 2 மினிட்ஸ் 2 சைடும் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரெடி ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேமியாவை வந்து குக் பண்ணி தான் எடுத்திருக்கோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா வரவே வராது. எண்ணெய் நிறையா இழுத்துரும். ஸோ எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் இந்த பால்ஸ் போட்டிங்கன்னா சீக்கிரம் அது குக் ஆகிடும். ஸோ சூடாகாமல் போட்டிங்கன்னா எண்ணெய் நிறையா இழுத்து உள்ளே வந்து எண்ணெய் மட்டும்தான் இருக்கும். ஸோ டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட சேமியா பால்ஸ் ரெடி. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி நான் பண்ணி வச்ச எல்லா பாலையும் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் 2 நாள் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸோ கெட்டு போகாது 2 நாள் வரைக்கும். ஸோ
ஸோ இது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக், ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. 5 மினிட்ஸில் வந்து கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு இப்போ ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், ஈவினிங் ஸ்நாக் ரெடி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி புது புது வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் ஜெனி அண்ட் ஜெரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.